ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கப்போ ஒரு பென்சில் பாக்ஸ் வச்சு எப்படி ஃப்ரிட்ஜ் மேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பென்சில் பாக்ஸ் எடுத்திருக்கேன். ஓப்பனாக இருக்க ஒரு பென்சில் பாக்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோப்பு ட்ரை ஆக கொடுக்குற ஒரு ஸ்டாண்டு. அந்த ஸ்டாண்ட் வீட்டில் வேஸ்ட்டாக கிடந்தது. ஸோ அதையும் எடுத்துகிட்டு தேவையான சைஸ் பார்த்திங்கன்னா மார்க் பண்ணிவிட்டு அதை நான் நைஃபை ஹீட் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் உங்களோட ஆப்ஷன் தான். நான் என்னோடய ஐடியா வச்சு நான் நைஃபை ஹீட் பண்ணி இப்படி கட் பண்ணேன். அதை தேவையான சைஸ் அதே மாதிரி 2 பீஸ் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் ஃப்ரிட்ஜாக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் 3 பீஸாக கூட கட் பண்ணிக்கலாம். என்னோடய பாக்ஸில் 2 ஸ்டாண்ட் தான் வைக்க முடியும். ஸோ நான் 2 பீஸாக கட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு எந்த ஒரு பொருளுமே வெளியே காசு கொடுத்துலாம் வாங்கலை. இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது இந்த ஹேர் ஸ்ட்ரைட்னருக்கெல்லாம் மினி ஹேர் ஸ்ட்ரைட்னர் மிஷினை கொடுப்பாங்க இல்லையா, அந்த பாக்ஸ் தான். அதோட கார்னர் வளைவாக இருந்தது. ஸோ எந்த விதமான வேலையும் செய்ய தேவை இருக்காதுன்னு சொல்லிட்டு அந்த வளைஞ்சிருக்க கார்னர்ஸ் 2யும் நான் கட் பண்ணிட்டேன். அதை இந்த வாட்டர் பாட்டில் ஸ்டோர் பண்ணுற மாதிரியான இதுக்காக நான் இன்னோட ஃப்ரண்ட் டோரில் அதை பேஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டேன். அப்போ இங்கே ரெண்டே ஸ்டாண்ட் மட்டும் வச்சுருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா இது இந்த சோன்பை பிடிக்க கொடுப்பாங்க இல்லையா, அந்த பாக்ஸு. அதை அந்த தேவையான சைஸ் அப்படியே இழுத்தா போகிற மாதிரியான சைஸுக்கு நான் அதை கட் பண்ணி அதில் எந்த விதமான வேலையும் செய்யலை. அதை ஜஸ்ட்டு கட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். எல்லாமே நான் டிரான்ஸ்பரண்ட் கலரில் கட் பண்ணிவிட்டேன். ஏன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் எல்லாமே ஒயிட் அண்ட் டிரான்ஸ்பரண்ட் கலரில் தான் இருக்கும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓப்பனாக இருந்தது. இது எப்படி க்ளோஸ் பண்ணுறதுங்கிறக்காக அந்த பாக்ஸில் வேஸ்ட்டாக இருந்தது இல்லையா, கட் பண்ண பீஸில் வேஸ்ட்டாக இருந்தது. அதை மார்க் பண்ணி அதையும் கட் பண்ணிவிட்டு நான் கம் வச்சு ஒட்டிட்டேன். அப்போ ஒட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உண்மையாலுமே உங்களுக்கு வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. அதாவது உங்களோட குட்டீஸ் விளையாடும் போது பார்த்திங்கன்னா உண்மையாலுமே சின்ன சின்ன வெஜிடபிள்ஸ் எல்லாம் அதில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் ஏதோ மினியேச்சர் குக் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் ரியலாக அதுலேருந்து எடுக்கிற மாதிரிலாம் காமிக்கிறதெல்லாம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கும். அதோட லுக்கே பார்த்திங்கன்னா ரியலாக இருந்தது. அப்புறம் மேலே பார்த்திங்கன்னா நான் அதுவும் டிரான்ஸ்பரண்ட் கலரில் ஒரு பாக்ஸோட இன்னொரு சைட் பீஸ் கட் பண்ணி அதை பேஸ்ட் பண்ணி ஒட்டிட்டேன். அது ஆனால் என்ன அதை ஓப்பன் பண்ண முடியாத மாதிரி அதை ஒட்டிட்டேன். நான் மேலே ஃப்ரீசருக்காக அதையும் ஒட்டிட்டேன். கீழேயும் என்னோடய ஒர்க்கு அவ்வளோதான். என்னோடய ஃப்ரிட்ஜோட உள் ஒர்க் முடிஞ்சுது. பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவ்வளோதான். ரொம்ப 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 ஈஸி. ஒரு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் நீங்கள் ஒரு செஞ்சிடலாம் இந்த ஃப்ரிட்ஜை. என்னோடய ஐடியாவில் நான் இப்படி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு என்ன ஐடியா தோணுதோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம். நீங்கள் ஓப்பன் பாக்ஸை எடுத்துக்கலாம். நான் சைடு ஜாயிண்ட் ஆகாமல் தனித்தனியாக மூடி தனியாக கீழே பாக்ஸ் தனியாக இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுற பாக்ஸ் மாதிரியே எடுத்துக்கோங்க. இந்த குட்டி பாக்ஸ் இது அழகாக வந்திருந்தது. உண்மையாலுமே வெஜிடபிள் ஸ்டோரேஜ் உண்மையாலுமே ரியலாக அழகாக வந்திருந்தது. இது என்னோடய ஃபஸ்ட்டு கிராஃப்ட்டு. அதாவது நான் வீடியோவில் போகிற ஃபஸ்ட்டு கிராஃப்ட்டு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் போடுவேன். கண்டிப்பாக உங்களோட லைக் வந்தால் மட்டும்தான் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதை பார்த்துட்டு தான் இன்னும் நிறையா வீடியோ போடுறதுக்காக எனக்கு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் பேக் எக்ஸ்ட்ரா வேலை என்ன பார்த்திங்கன்னா ஒரு செல்லைட்டை போட்டு ஒட்டியிருக்கேன். இது நீங்கள் ஜாயிண்டான பாக்ஸாக இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த வேலை இருக்காது. நான் ஏன் இந்த பாக்ஸ் எடுத்தேன்னு பார்த்திங்கன்னா இது ஒயிட் கலர் உள்ளே பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஸோ அதனால் எனக்கு இந்த பாக்ஸ் எடுத்துட்டேன். நீங்கள் உங்கள்கிட்ட ஒயிட் இல்லைன்னா நீங்கள் ஒயிட் கலர் அடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உள்ளே எனக்கு எந்த கலராக இருந்தாலும் ஓகே அப்படிங்கிறவங்க நீங்கள் வேறு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இது ஸ்கொயராகவும் இருந்தது. ஸோ ஃப்ரிட்ஜுக்கு ஏற்ற சேஃபாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்திருக்கேன். அப்புறம் இதெல்லாம் பேஸ்ட் பண்ணி முடிச்சிட்டேன். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நான் கலர் பண்ணியிருக்கேன். கலர் ப்ரௌன் அடிச்சிட்டேன். என்கிட்ட இந்த கலர் தான் இருந்தது. ஸோ நான் ப்ரௌன் அடித்தேன். நீங்கள் நீங்கள் என்ன கலர் உங்களுக்கு பிளாக்கு, டார்க் மெரூன் இந்த மாதிரி எந்த கலர் வேணாலும் அடிச்சுக்கோங்க. நான் பெயிண்ட் யூஸ் பண்ணலை. நான் பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் கலர் கூட சேர்ந்தது. இது கிட்ஸ் கலரு.
கிட்ஸ் வந்து இந்த வாட்டர் கலரு அந்த மாதிரி பாட்டிலில் இருந்தது தான் வந்து. பட் வந்துட்டு இது வாட்டர் கலரு, இது வந்து பெயிண்ட் கிடையாது. நீங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷைனி லுக் வரும்போது உங்களுக்கு வந்து அதோட லுக் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். என்னோடது இது மட்டும்தான் கொஞ்சம் இதாகிடுச்சு. ஸோ நான் வந்துட்டு இனியும் எதுக்காகவும் நான் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலை. என் வீடியோ எப்படி போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நான் அடுத்தடுத்து வந்துட்டு அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இப்போ வந்துட்டு இதுக்காக எந்த விதமான அமௌண்ட்டுமெல்லாம் நான் ஸ்பெண்ட் பண்ணலை. வீட்டில் வந்துட்டு அதே நெயில் பாலிஷ் வச்சே வந்துட்டு நான் ஒரு ஃப்ளார் டிசைன் போட்டுடலான்ட்டு பண்ணினேன். ஆனால் அது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆரஞ்சாக இருந்தது. அது அடிக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் மாதிரி வந்துருச்சு. ஸோ வந்து அது கொஞ்சம் எனக்கு செட் ஆகாத மாதிரி இருந்தது. அப்புறம் அதுவும் ஃப்ளாரும் கொஞ்சம் நல்லா விழலை. உங்களுக்கு வந்து அது வரும்போது கலர் பண்ணும்போது அந்த லுக்கு வரமாட்டேங்குது, ஃப்ளார் லுக் வரல. ஸோ வந்து இதை வந்து நான் எப்படி கவர் பண்ணேன்னா, நான் வந்துட்டு ஸ்ப்ரே பெயிண்ட் இருந்தது, காப்பர் கோல்டு. ஸோ அதை வந்துட்டு நான் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். சும்மா ஜஸ்ட் ஒரு ஸ்ப்ரே பண்ணேன் அந்த ஃப்ளார் மேலே. ஸ்ப்ரே பண்ணும்போதே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன டாட்ஸ் மாதிரி விழுந்து அது ஒரிஜினலாக வரும்போது கொஞ்சம் லுக் நல்லா வந்துடுச்சு. அது மேலே வந்து நான் பிளாக் பெயிண்ட் வச்சு நான் இது பண்ணிட்டேன். இது வந்து என்னென்ன நீங்களே கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். இது வந்துட்டு வீட்டில் இருந்த பொருள் தான். ஆனால் வந்துட்டு ஒரிஜினல் ஹேண்டில் மாதிரியே வந்திருந்தது. இது என்னவா இருக்குன்ட்டு நீங்கள் கெஸ் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் வந்து கரெக்டானு நான் கமெண்டில் ஆன்சர் பண்ணுறேன். இப்போ வந்து என்னோடய ஃப்ரிட்ஜோட ஒர்க் முடிஞ்சுது. அவ்வளோதான். ஜஸ்ட்டு 5 மினிட்ஸில் ஒரு ஃப்ரிட்ஜே ரெடி. நம்ம போய் கடைக்கு காசு கொடுத்து ஒரு 200-300 கொடுத்து வாங்குறதுல இப்போ வந்து வீட்டில் வேஸ்ட்டாக கிடந்த குப்பையில் வேஸ்ட்டாக போகிற ஒரு பொருள் எடுத்து இப்போ நம்ம வந்து சூப்பர்பான ஒரு ஃப்ரிட்ஜே ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கே தெரியுது பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே வெஜிடபிள் போட்டு வச்சுருக்கேன், சின்ன சின்ன ட்ரே வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு முட்டை மாதிரி வைக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன உங்களுக்கு பிடிச்சதை வைக்கலாம். மேலே வந்து ஒரு சின்ன ஃப்ளவர் வாஷ் மாதிரி டெக்கர் பண்ணி வச்சுருக்கேன். பின்னாடி ஒயரும் செட் பண்ணிட்டேன். ஒயர் பார்த்திங்கன்னா சார்ஜ் ஒயர் லைட்டாக கட் பண்ணி நம்மளுக்கு எவ்வளோ லென்த் வருதோ அதை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். தேங்க்யூ.